ஸோ ஹலோ எவ்ரிவான், எல்லாம் ஹாப்பியாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா 9 days டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் பண்ண போகிறேன். ஸோ ராகுல் யாம்ன்ற யூடியூப் சேனல், இந்த ராகுல் ப்ரோ தெரியும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் 90 days டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் பண்ண போகிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள். எனக்கு செல்ஃபிஷாக தெரியக்கூடாது, செல்ஃபிஷாக நான் இருக்கக்கூடாது, என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள். நல்லா பண்ணுற ஒரு நல்ல 3 டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வந்து அவர் வந்து கிஃப்ட், அதாவது ப்ரைஸ் மாதிரி தருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த சேலஞ்சில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். 9 days டிரான்ஸ்ஃபர்மேஷனில் நானும் வரேன் ப்ரோ. ஸோ இங்கே முதல்ல எப்படி எனக்கு தெரியும்னா, என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்டான், இந்த வீடியோ அனுப்பி நீ பண்ணுறியாலாம் கேட்டால், நான் இப்போ தூக்க கலக்கத்தலாம் சரிடா அப்படின்னு சொல்லிட்டேன். பட் அடுத்த நாள் தான் எனக்கு தெரியும் நான் யூடியூப்காக வேறு ஒரு பிளானில் இருந்தேன். அதாவது நான் வந்து இந்த 1 month டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணல, அதுக்கப்புறம் நான் ஜிம் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தேன். அப்புறமா சரி யூடியூப்பில் ஒன்று வித்தியாசமாக ஒன்று பண்ணணுன்ற ஒரு ஐடியா வச்சுட்டு நான் வந்து ஜிம் போகாமல் ஒரு 1 month வந்து நான் வேறு ஒரு இதுவில் வந்து பிளான் படி போயிட்டு இருந்தேன். அந்த 1 month முடியல, ஒரு 10 days தான் போனேன். அதுக்காக ஜிம்முக்கு போகாமல் 10 days ஆயிடுச்சு. சரி சொல்லிட்டு இவனுக்கு வந்து என்னால் முடியாது, எனக்கு அந்த பிளான் இருக்குது நான் சொல்லியிருந்தேன். பட் என்னதுன்னா இப்போது அதை பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது அப்புறமா கூட போஸ்ட்போன் பண்ணிக்கலான்னு. ஏன்னா என்னோட சேனல் தெரியும்னு நினைக்கிறேன், என்கிட்ட இருக்கிறது எனக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆனதே கிடையாது. ஏதோ 1-2 வீடியோ ஆகிருக்கு, அதுவும் அவ்வளோ கிடையாது. அதனால் எனக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு வெறும் 5% தான் சப்ஸ்கிரைபர்ஸு. என் வீடியோ ஹிட் ஆகுதுன்னா அதுக்கு நானும் ஒரு காரணம். பட் ஸ்டில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோனா குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா இருக்கணும். குவாலிட்டியாக இருக்கணும்னா ஒரு கேமரான்றது வேணும், நல்லா இருக்கணும்னா அட்லீஸ்ட் எடிட் பண்ணணும், ஒரு கண்டென்ட்டும் முக்கியம் தான், கன்ஃபார்ம் கண்டென்ட்டும் முக்கியம். பட் கண்டென்ட்டில் எனக்கு தெரிஞ்சு நான் எந்த குறையும் இல்லை. இது ரெண்டுத்துல கண்டிப்பாக குறை இருக்குது. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் என்கிட்ட வந்து பேசுகிறவங்களாம் ப்ரோ நல்ல குவாலிட்டியே இல்லை அப்படின்றாங்க. சில பேர் வந்து எடிட் நல்லா இல்லை, இன்னும் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றாங்க. கரெக்ட் தான், நானே ஒத்துக்கிறேன்னா என்கிட்ட ஒரு கேமரா இல்லை, ஒரு பிசி இல்லை, பர்சனல் கம்ப்யூட்டர் இல்லை, லேப்டாப் இல்லை, எதுவுமே கிடையாது. வெறும் ஒரே ஒரு ஃபோனு, அதுதான் அங்கே ஷூட் ஆகிட்டு இருக்கு, Redmi 7S. ஸோ அந்த ஃபோன் தான். அதை நினச்சா எனக்கே பாவமாக இருக்கும். அந்த வீடியோ அது எடுத்துகிட்டு அதை நான் எடிட் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் ஆகும் போதெல்லாம் ஃபோன் அப்படியே ஹீட் ஆகும், நொந்துடும் அந்த ஃபோனே, பாவமாக இருக்கும். அடுத்த வீடியோ எடுக்கணும்னா இதெல்லாம் டெலீட் பண்ணணும், ஏன்னா அப்போ தான் எனக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த வீடியோ அப்படியே தான் என்னோடய ரொட்டீன் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. இன்னும் நான் யூடியூப்லேருந்து ₹1 கூட சம்பாதிக்கல. என் கேமரா ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இதுன்னு காட்டுறேன். ஸோ இதுதான் என்னோடய கேமரா ஸ்டாண்டு. இங்கே கேப் இருக்குது தெரியுமா, இந்த கேப்பில் தான் நான் வந்து நிற்க வைக்கிறது என் ஃபோனை. ஸோ இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ அது எதுக்கு நான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதை போஸ்ட்பான் பண்ணிட்டு கூட நம்ம இதை பண்ணலான்னா, இப்போது அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவங்கலாம் கம்பேர் பண்ண 5% கூட உண்மையாகவே இல்லை. ஸோ 5% கூட எனக்கு இல்லை. ஸோ அப்போது நான் ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணேன்னா கண்டிப்பாக அவர் வந்து வீடியோவில் 90th டேயில் அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டுவார். இந்த 3 வின்னர்ஸையும் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வின்னரில் நான் ஒருத்தனா இருந்தேன்னா கண்டிப்பாக அதில் வந்து என்ன ஒரு நல்லா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்போம், ஏதாவது சொல்லுவாங்க, ஏதோ கொஞ்சமாவது அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளே இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக இதை பண்ண போகிறேன். என்னோட 100% கண்டிப்பாக இந்த டிரான்ஸ்ஃபர் இந்த 90 daysல இருக்கும். அதோட நிறைய பேருக்கு வந்து நான் ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது. நான் ஆறேன். It's time to prove. ஸோ நான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரெடி பண்ணலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் தான் பண்ண போகிறீங்க. இந்த 30 days டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நான் டெய்லி வீடியோ போட்டிருந்தேன். அப்படி என்னால் போட முடியாது 90 days, ஏன்னா அதெல்லாம் எனக்கு வந்து 1K கூட நடுவில் சில வீடியோஸ் போவே இல்லை. அது டெய்லி யார் ஒரே மாதிரி வீடியோ இருந்தால் அது ஹிட் ஆகாது. ஸோ அது தப்பு இல்லை. பட் நோ வரி, நான் வந்து இது வந்து ஒரு சீரீஸாக போகிறேன். இந்த 90 days வந்து ஒரு சீரீஸாக பல்க் பண்ண போகிறேன், கொஞ்ச நாள் கட் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் சீரீஸாக போடுறேன். நீங்கள் எனக்கு இந்த பழைய உடம்பு இருந்தாலே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த உடம்பு இருக்கும் போதே எப்படி நான் இருந்தேன்னா, இப்போ என் சுற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா ஓடுறது நானாக தான் இருப்பேன், நல்லா ஜம்ப் பண்ணுறதும் ஜம்பிங் லாங் ஜம்பில் சொல்கிறதும் நானாக தான் இருப்பேன். ஸோ நிறைய விஷயத்தில் வந்து அது வந்து ஒரு அத்லெட்டிக் பாடி. ஸோ ஆல்ரவுண்டராக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் ஒரு பாடி பில்டர் அந்த மாதிரிலாம் போயிட்டீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி அவ்வளோவா இருக்காது, இருக்கும். பட் நீங்கள் அது அப்படியே கூடவே அப்பப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வரணும். பாடி பில்டிங் பண்ணுற மாதிரி ஆல்ரவுண்டராக எனக்கு வந்து அந்த உடம்பு வந்து எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு உடம்பு அத்லெட்டிக் பாடி தான் எனக்கு வேணும். இதை விட இன்னும் கொஞ்சம் மஸ்குலராக இருந்தால் எனக்கு ஓகே.
ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு உடம்புக்காக தான் நான் வந்து இதை ஆல்ரெடி பண்ணணும்னு தான் இருந்தேன். என் பழைய ரோட் டு மை ஓல்ட் பாடி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சீரிஸ் பண்ணணும் தான் இருந்தேன். இந்த 90 டேஸில் என்னால் பண்ண முடியலன்னா நம்ம திருப்பி இதே மாதிரி ரோட் டு மை ஓல்ட் பாடின்னு சொல்லிட்டு எவ்வளோ நாள் பல்க் பண்ணணுமோ அவ்வளோ நாள் பண்ணிட்டு எந்த ஒரு டைம் லிமிட்டும் இல்லாமல் எவ்வளோ நாள் கட் பண்ணணுமோ அவ்வளோ நாள் கட் பண்ணுவோம். அதோட ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு 9 டேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவர் அதே வீடியோக்கு வந்து டெய்லி வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு, ப்ரோ எப்போ ப்ரோ போடுவீங்க, சீக்கிரம் போடுங்க, வெயிட் பண்ணுறேன் டெய்லி. அவர் பேர் கூட தினேஷ்னு நினைக்கிறேன், நேம் தப்பாக சொல்லியிருந்தா சாரி ப்ரோ. ஸோ அவருக்காகவாது நான் இதை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ என்ன பிளானில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த 90 டேஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 to 1.5 month வந்து நான் வந்து பல்க் பண்ண போகிறேன். எவ்வளோ கேஜிஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு கேட்டிங்கன்னா 2-3 kg. பட் 2 kg இந்த 1.5 monthல நான் 2 kg பில்ட் பண்ணேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு தெரிஞ்சு அது வந்து லோ ஃபேட்டில் மஸ்குலராக வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணலாம். ஸோ எனக்கு 2 to 3 kg பண்ணாலே போதும். கட் பண்ணும்போதும் அதே மாதிரி என்னோடய ஆப்ஸ் வந்து எனக்கு பழைய மாதிரி தெரியுமா எனக்கு தெரியல, 1.5 monthsல கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஐ வில் ட்ரை தட். ஸோ எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம கட் பண்ணலாம். இந்த 90 டேஸ்ன்றது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு அப்படியே இப்படி இருந்து திடீர்னு அண்ணாள் மாதிரி வரணும் அப்படிலாம் அவரே சொன்னார். அதை இப்படிலாம் எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஜெனுவினாக இருக்கா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்ப்பேன், கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பேன், தருண் ப்ரோ நானும் பார்ப்போம். அதில் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு அதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து அந்த வின்னரை சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் என் கூட சேர்ந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பில்லை. ஒன்றும் அவர் சொல்லுவார் என்னென்ன ப்ரொசீஜர்னு. யூடியூபர்ஸ்க்குன்னு அவர் சொல்ல, யூடியூபர்ஸ்க்காக நான் சேலஞ்ச் இது அப்படின்னு அவர் சொல்ல, பொதுவாக தான் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் இன்ஸ்டாகிராம் அனுப்ப வேண்டியது இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல அதை பற்றி. அவர் வீடியோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பார்க்கறதா போய் பாருங்கள். ஸோ நம்ம 90 டேஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஒரு ட்ரெய்லராக வச்சுக்கோங்க. நான் பல்கிங் சீரிஸ் பார்ட் 1 அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்களும் இந்த 90 டேஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என் கூடவே சேர்ந்து பண்ணுங்கள். நான் தான் சீரிஸ் மாதிரி போகிறேன்ல, அதில் வந்து சொல்கிறேன் எப்படி பண்ணணும் அப்படின்றத இன்னும் டீட்டெயில்டாக. நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். நான் ஜிம்முக்கு போயிட்டு இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 24. நான் ஆரம்பிச்சிட்டேன் 22 சண்டே அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் போக ஆரம்பிச்சிட்டேன் மறுபடியும். ஸோ எனக்கு இது டே 3. என்னுடைய செஸ்ட் அண்ட் ட்ரை இன்னைக்கு எனக்கு ஜிம்மில் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இப்போது க்ளோஸ் ஆகலை. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேறு சில பேர் வேறு ஜிம் போயிட்டாங்க, சில பேர் ஜிம்க்கே வரதில்லை. அதனால் என்னால் வீடியோ எடுக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ என் ஒர்க் அவுட் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இதுதான் டேட் 24. நான் டேட் காமிச்சு உடம்ப காட்டுறேன் பார்த்துக்கோங்க. அப்புறமா ஃபேக் எதுவும் சொல்கிறக்கூடாதுல்ல, அதனால தான் ஆரம்பிக்கலாம். எனக்கு தெரியாது என் உடம்பு எப்படி வரப்போகுது, ரிசல்ட் எப்படி தெரிய போகுதுன்னு. November 15 வரப்போகுது. ஸோ எனக்கு தெரியாது, அதனால் ஆரம்பிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள். ஒர்க் அவுட்டை பார்த்துட்டு girls with their nails done now. Girls with their nails done. I like the girls with their nails done. Girls with their
girls with their nails done now. Girls with their nails done. Girls with their nails done. ஸோ என்னோட செஸ்ட் அண்ட் ட்ரை ஒர்க் அவுட் பார்த்துருப்பீங்க. என்ன எத்தனை போட்டேன்னா செஸ்ட்டில் 4 எக்ஸசைஸ் அண்டு ட்ரையில் வந்து பார்த்தீங்கன்னா 4, மொத்தம் 3 செட் எல்லாமே 15 to 10 reps. ரொம்ப கடைசி வெயிட் வந்து எனக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுன்னா அது மட்டும் எவ்வளோ இருக்கும்னா ஒரு 8 reps அப்படி தான் நான் போடுவேன். எப்போவுமே இதுதான் என்னோட கவுண்ட் இருக்கும். ஸோ நீங்களும் அதே ட்ரை பண்ணுறதா பண்ணுங்கள். அந்த பாடியோட ரிசல்ட் தான் இது எல்லாமே, அந்த ஒர்க் அவுட்டோட ரிசல்ட் தான் இது எல்லாமே. நீங்களும் ட்ரை பண்ணுறதா பண்ணுங்கள். பாய்.